வெல்கம் டு NIGHA கிரியேஷன்ஸ் 360. போன வாரம் எங்கள் ஊருக்கு போயிருந்தப்போ தோட்டத்தில் நான் எங்கள் தங்கச்சி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருந்தோம். அங்கே ஒரு மரத்தில் நிறையா குருவி கூடு இருந்துச்சு. அங்கே ஒரு பலமான காற்று அடித்ததுனால ஒரு கிளை உடஞ்சி விழுந்துருச்சு. அந்த கிளையில் 2 குருவி கூடு இருந்துச்சு. அதில் ஒரு குருவி கூடு எம்டியாக இருந்துச்சு. இன்னொரு குருவி கூடில் 5 குஞ்சு இருந்துச்சு. அந்த 5 குருவி குஞ்சு பார்க்குறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. நீங்கள் பார்க்குற இந்த குருவியோட நெக்கில் இருக்க சாப்பாடெல்லாம் அதோட அம்மா கடைசியாக ஊட்டி விட்ட சாப்பாடு. ஆனால் அது கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சதுனால ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அதனால் அதைகளெல்லாம் பறக்கிற வரைக்கும் எப்படியாச்சும் வளர்த்து அதை பறக்க விடணும்னு எங்களுக்கு தோணுச்சு. அதுங்களையெல்லாம் கூட்டில் இருந்து வெளியில் எடுத்தாலே ஆன்னு வாயை திறந்து காமிக்குது. நாங்கள் கம்பையும் அரிசியவும் லைட்டாக உடச்சி அதுக்கு ஃபுட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது காமிக்கும்போது அதோட வாயில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபுட்டை போட்டால் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிக்குது. நாங்கள் இப்போ சென்னைக்கு காரில் போயிட்டுருக்கோம். எங்கள் கூட அந்த குருவி குஞ்சையும் எடுத்துகிட்டு போகிறோம். தூக்கணாங்குருவி செல்லக்குட்டீஸ், நம்ம இப்போ சென்னை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் மார்னிங் 7 o'clock ஊர்லேருந்து கிளம்பி ஈவினிங் 4 o'clock சென்னை வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். அதுக்குள்ளே நாங்கள் 3 டைம் அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். அதுங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறமா அதோட கூட்டுக்குள்ளேயே சேஃபாக வச்சு சென்னைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதோட கூட்டில் வச்சா தான் அதெல்லாம் கம்ஃபர்டபுளாக தூங்குது. 9 hours ட்ராவல் பண்ணி சென்னை வீட்டுக்கு வந்தாச்சு. குருவி குஞ்செல்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்குது. நல்லா சவுண்டு போடுது, நல்லா சாப்பிடுது. காரில் வரும்போது கொடுத்த சாப்பாடெல்லாம் டைஜஸ்ட் ஆகிடுச்சு. கழுத்தை பாருங்களேன், எம்டியாக இருக்குது. வாங்க இதை ஃபுல்லாக சாப்பிட வைக்கலாம். இப்போ நைட் ஆயிடுச்சு, எல்லாருமே டின்னர் சாப்பிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஈவினிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு குருவிக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன். இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.